வணக்கம். குரட்டை இது எப்படி வருதுன்னா, மூக்கு வழியாக வர வேண்டிய சுவாசம் வாய் வழியாக வரும்போது இந்த உள்நாக்கு அதிர்ந்து குரட்டை ஏற்படுகிறது. நம்ம சுவாசிக்கிற காற்று மூக்கு, வாய், தொண்டை, மூச்சுக்குழல் வழியாக நுரையீரலில் போய் சேரும். இந்த பாதையில் எங்கேயாவது தடை ஏற்படும் போது குரட்டை வரும். தூங்கும்போது மட்டும் ஏன் இந்த குரட்டை வருது அப்படின்னு பார்த்தோம்னா, தூங்கும்போது இந்த தொண்டையில் இருக்க சதைகள்லாம் தளர்ந்து போய் மூச்சுப்பாதையின் அளவு குறுகி போயிடும். இப்படி குறுகி போன பாதையில் மூச்சு காற்று செல்லும்போது குரட்டை சத்தம் ஏற்படுது. குரட்டை விடுறவங்க பக்கத்தில் படுத்து தூங்கும்போது அடுத்தவங்க தூங்க முடியாது. நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி குரட்டை சத்தம் கேட்கும். பார்க்க வேடிக்கையாக இருந்தாலும் அதை தடுக்க முடியாது. முன்னாடியெல்லாம் வயசானவங்க தான் குரட்டை விட்டு தூங்குவாங்க. ஆனால் இப்போக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசுக்காரங்களும் குரட்டை விட ஆரம்பிச்சிட்டாங்க. கணவர் இரவில் விடும் குரட்டையால் தூக்கம் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு ஒரு பொண்ணு கோர்ட்டில் போய் விவாகரத்து வாங்கியிருக்க கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அளவுக்கு இந்த குரட்டை சத்தம் எல்லாரையும் பாதிக்குது. உடல் பருமன், மூக்கடைப்பு, சைனஸ் தொல்லை, தைராய்டு பிரச்சனை போன்ற காரணங்களால் தான் இந்த குரட்டை பிரச்சனையே உருவாகுது. நைட்டு டின்னரில் ஃபாஸ்ட்டு ஃபுட்டு, கொழுப்பு சத்து அதிகம் உள்ள சாப்பாடு இதையெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். சளி, மூக்கடைப்பு தொந்தரவு இருந்துச்சுன்னா தூங்கிறதுக்கு முன்னால் வெந்நீரில் ஆவி பிடிக்கிறது ரொம்ப நல்லது. அது மாதிரி மூச்சு பயிற்சி, யோகா இதெல்லாம் செய்யறதுனால ஓரளவு கட்டுப்படுத்தலாம். அது மாதிரி மல்லாந்து படுக்காமல் ஒரு கழிச்சு படுத்துக்கணும். தலைக்கு உயரமான தலைவாணியை வச்சுக்கிட்டு படுக்கணும். ஆல்கஹால் யூஸ் பண்ணுறது, புகைப்பிடிக்கிறது இதெல்லாம் கம்ப்ளீட்டாக நிறுத்திடணும். குரட்டை வர்றதுக்கு உடல் பருமன் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அதனால் உடல் பருமன் ஏற்படக்கூடிய ஃபேட்டு உணவுகளெல்லாம் கம்ப்ளீட்டாக நிறுத்திடணும். கற்பூரவள்ளி தைலம் அப்படின்னு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த தைலத்தில் 1 இல்லைன்னா 2 சொட்டு வெந்நீரில் போட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி ஆவி பிடிக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த தைலத்தை மூக்கில் தடவி நல்லா உள்ளுக்குள்ளே மூச்சை இழுக்கணும். இது மாதிரி தொடர்ந்து செய்துக்கிட்டு வந்தோம்னா இந்த குரட்டை வர்றது கட்டுப்படும். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோ. தேங்க்யூ.